Hi friends, welcome to my channel Agri Ashok. நம்ம இன்னைக்கு இந்த சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பீ ஸ்மோக்கர். பீ ஸ்மோக்கர் வந்து இந்த ஹனி பீ வளர்க்குறவங்க, தேனீச்சி வளர்க்குறவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஆன்லைனில் இல்லைன்னா ஹனி பீ வளர்க்குறவங்ககிட்டே கிடைக்குது. ஆனால் மினிமம் ப்ரைஸ் வந்து குறைஞ்சபட்சம் 550லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது. ஸோ சிம்பிளாக இப்போ ஒரு பாக்ஸு 2 பாக்ஸு அப்படிங்கிற மாதிரி இனிஷியலாக ஆரம்பிக்கிறவங்க வந்து அவ்வளோத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினைப்பாங்க. ஸோ வேஸ்ட்டு பெயிண்ட் டின்னை வச்சு நம்ம சிம்பிளாக இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.